மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, எங்க இருக்க? இதோ இருக்கேங்க. இதோ வரேன். சரி, நேரம் ஆயிடுச்சு. நான் சீக்கிரம் வயலுக்கு போயிட்டு வந்துடுறேன். சரிங்க. அட, கருமேகம் வராப்புல இருக்கு. மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன். ஆஹா, தூர ஆரம்பிச்சிருச்சு. மழை இப்பதான் நின்னு இருக்கு. கொடை வேற எடுத்துட்டு போகலையே அவங்க. நனைஞ்சிருப்பாங்களே. இன்னும் ஆளை வேற காணும். மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, மீனுக்குட்டி. இத வந்துட்டேங்க. ஏம்மா, வர வழியில மழையில நினைச்சிட்டேன். கொஞ்சம் துண்டு எடுத்து தெரியா? இந்த கொண்டு வரேங்க. நீங்க தோட்டிட்டு வாங்க, நான் ஏதாவது செஞ்சு வைக்கிறேன். சரிம்மா, நான் தோட்டிட்டு சீக்கிரம் வரேன். சுட சுட இதை சாப்பிட செஞ்சு வைம்மா. சுட சுட என்ன செஞ்சு வைக்கிறது யோசிப்போம். மழையில வேற நனைஞ்சிருக்காங்க, தும்மிட்டு வேற இருக்காங்க. என்ன செய்யலாம்? சரி, தோட்டத்துல போய் கற்பூரவள்ளி பறிச்சு பஜ்ஜி சுடலாம். வாங்க போய் இலைய பறிப்போம். என்னங்க, என்னங்க? என்னம்மா, இதோ வரேன். என்னம்மா, எதுக்கு என்ன வர சொன்ன? சூடா உங்களுக்காண்டி பஜ்ஜி செஞ்சிருக்கேன், சாப்பிட கூப்பிட்டேன். ஓஹோ, பெஞ்ச மழைக்கு நல்ல சுட சுட பஜ்ஜி போட்டிருக்கியா? சூப்பர். ஆமாங்க. ஆமா, என்ன பஜ்ஜி போட்டிருக்க? பார்க்க வித்தியாசமா இருக்கு. கற்பூரவள்ளி இலையில பஜ்ஜி செஞ்சிருக்கேன். சளிக்கு ரொம்ப நல்லது. ஓ, அப்படியா? ஓஹோ, நல்லா இருக்கே சாப்பிட. தொண்டைக்கு எதமா இருக்கிற மாதிரியே இருக்குமா? வீவர்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்யூ.